எல்லா ஸ்கின் டைப்ஸ், அதாவது ஃபிட்ஸ்பேட்ரிக் ஸ்கின் டைப், டைப் 1 to 5 ஆர் சென்சிட்டிவ், டீவியேட்டட் ஸ்கின், காம்ப்ளெக்ஸ் ஸ்கின், இந்த மாதிரி நிறைய ஸ்கின் டைப்ஸ் விதம் இருக்கு. எல்லாரும் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணலாம். சன்ஸ்க்ரீன் வந்து 2 காரணத்துக்காக யூஸ் பண்ணுறதுக்கு ஃபங்க்ஷனில் வந்துச்சு. ஒன்று வந்து சன்ஸ்க்ரீன் வந்து ஸ்கின் கேன்சரை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதாவது டைப் 1 to 3 ஸ்கின், தே ஆர் மோர் ப்ரோன் டு டெவலப் ஸ்கின் கேன்சர். ஸோ அவங்கெல்லாம் அதிகமான சன் ப்ரொடெக்ஷன் ஃபேக்டர் SPF 50, 70 அந்த மாதிரி when they go sun bathing அந்த பீச்லலாம் போகும்போது ஆர் அவுட்டோர் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பண்ணும்போது நிறைய SPF ஃபேக்டர் ஹை ஃபேக்டர் இருக்கும்போது அதை போட்டால் அவங்களுக்கு ஸ்கின் கேன்சர் ப்ரிவென்ஷனுக்காக சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணாங்க. டெஃபினட்டாக இன்னைய வரைக்கும் எல்லா ஸ்டடீஸும் சொல்லுது தட் டு ப்ரிவென்ட் ஸ்கின் கேன்சர் யூ டெஃபினெட்லி ஹேவ் டு யூஸ் சன்ஸ்க்ரீன்.